இந்த கவிதைக்கு. கொஞ்சு தமிழில் முதலில் அவள் அழகை கொஞ்சி, பின் அவளை ஆசையாய் கொஞ்சி, முடிவில் அவளை கொஞ்ச கெஞ்சி எழுதி முடித்துள்ளேன். இந்த கவிதையை இன்பு தமிழில் ஏக்கம் தரித்த எழுத்தால் நிரப்பி, இணையம் வழியாய் உலகில் பரப்பி, அவள் கைபேசியின் காதுகளுக்கு கடத்த முற்பட்டுள்ளேன். கட்டாயம் கேளுங்கள், கொஞ்சலையும் கெஞ்சலையும் இக்கவிதை முழுக்க கொட்டி தீர்த்துள்ளேன். நீங்களும் பாருங்கள். ஏக்கம் தீர என்னை கொஞ்சி, அடியே உன் ஏக்கம் தீர என்னை கொஞ்சி, ஏக்கம் தீர என்னை கொஞ்சி, அடியே என் ஏக்கம் தீர என்னை கொஞ்சி. அழகு பெற்றெடுத்த அகலிகை நீதானோ, அழகு பெற்றெடுத்த அகலிகை நீதானோ, இல்லை நீ அகராதி பிடித்த பெண் பெய்தானோ, முச்சிரைக்க ஓடி வந்தும் பேச்சிறக்க முடியலையே, காற்றை கிழித்து ஓசையெடுத்தும் காதல் சொல்ல தெரியலையே, விரல் பத்து உனை எண்ணி விடிய விடிய எழுதது, விடிந்தவுடன் உன்னை காண விழியிரண்டும் அருகுது, காத்திருக்கும் நேரத்தில் கட்டுடம்பு உருகுது, உடல் வேர்த்தும் அகமட்டும் காகிதமாய் கருகுது, எதில் தொடங்கி எதில் முடிக்க எதுவுமே தெரியவில்லை, ஏன் இப்படி மாறிப்போனேன் யோசிக்கவே முடியவில்லை, உலகிலே சக்தி வாய்ந்த டெலஸ்கோப் என் கண்கள் ஒளியாண்டு தூரத்திலும் உன்வரவை அது அறியும், தூரத்தில் கண்ட உன்னை தொடும் தூரம் கண்டுவிட்டால் டெலஸ்கோப் கண்களும் மைக்ரோஸ்கோப்பாய் மாற்றம் புரியும், மௌன சூடு கொட்டையால் மனசை சுடும் என்னவளே, மயிலிறகு பார்வையை மட்டுமாவது வீசிப்போ, வேர்த்து விறுவிறுத்து வேர்வையறுவி ஆகிவிட்டே துடைத்துக்கூட விட வேண்டாம் துப்பட்டாவல் வீசிப்போ, பேருந்து முன்னால் போனால் பின்னால் போகும் மரங்களாய் உன்னை நோக்கிய பயணத்தில் நான் இழந்தது எவ்வளவோ, என்னை நீ கெஞ்ச விட்டு எவ்வளவோ நாளை கொன்றாய், இதனாலே உன் வாழ்வில் நீ பெற்றது எவ்வளவோ, தள்ளி போட்டு நாளை கொன்று கொள்ளி வைத்து போகாதே, இளமையில் சுமந்த இயக்கம் முதுமை வரை தாங்காதே, இனியும் நீ பயந்து என் இளமை கொல்லாதே, நெருங்க தயங்கி தயங்கி உன் இளமை கொல்லாதே, ஏக்கத்தில் நடுக்கத்தில் இருக்கின்ற என்னுடம்பில், ஏக்கத்தின் நடுக்கத்தில் இருக்கின்ற என்னுடம்பில் மஞ்சள் நிறவைகளே நீ வந்து கொஞ்சம் பரவிவிடு, வேர்த்து விறுவிறுத்து விடவிடத்து கிடக்கும் எனக்கு, வேர்த்து விறுவிறுத்து விடவிடத்து கிடக்கும் எனக்கு, உன்னுடம்பு சூட்டை கொஞ்சம் ஊட்டிவிட கொஞ்சி எடு என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ் தாசன், தமிழ் எனது மூச்சு அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.